சேரனுவர ஸ்ரீமங்கலபுர பகுதியில் நீண்ட காலமாக பூசணி பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயி ஒருவர் அண்மையில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாரிய பொருளாதார இழப்புகளை சந்தித்துள்ளார். இவ்வருடமும் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து முறையாக பராமரிக்கப்பட்ட தோட்டங்கள் அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் எதிர்பாராத விதமாக பெய்த கனமழை மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக குறித்த தோட்டங்கள் முழுமையாக நீரில் மூழ்கின. நீண்ட நாட்களாக தோட்டங்கள் வெள்ள நீரில் மூழ்கியிருந்ததால் பூசணிக்காய் அனைத்தும் செடியிலேயே அழுகத் தொடங்கியுள்ளன. அறுவடைக்கு தயாராக இருந்த விளைச்சல்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக விவசாயி கவலையுடன் தெரிவிக்கின்றார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மனிதநேய உள்ளங்கள் தமக்கு உதவ முன்வர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். මම වට්ටක්ක හිටවලා තියෙන අක්කරයක් බටු අක්කරයක් වගා කරලා තිබ්බා. කුලියට දැම්මලා තමයි දෙන්නෙක් අරන් කුලියට දැම්මලා මං හිටව ගත්තේ. බටු මුර දෙකක් කැඩුවා වට්ටක්ක එක මුරයක්වත් කඩා ගන්න බැරි වුණා. සේරම ගම් වතුරේ ගියා. දාලා තියෙන බණ්ඩක්ක හිටවලා තිබ්බා කරවිල හැම එළවලුවක්ම තිබ්බා. මුළු ගමටම මම එළවලු දුන්නේ. මගෙන් තමයි අරගෙන ගියේ අලියලුවට එළවලු දුන්නා. මේ ගමේ හැමෝම ඇවිල්ලා මගෙන් තමයි එළවලු අරන් ගිහිල්ලා කෑවේ. දැන් හැමෝම කියන්නේ ආයේ හිටවන්න කියන අදහස තමයි එයාලත් මට කියන්නේ. මගේ එකම බලාපොරොත්තුව හිටවන එක තමයි.